அது நல்லா இருக்காது மச்சான், ரொம்ப போட வேணாம். உள்ள போகணுமா பைக் எடுத்துட்டு? எப்படி நேரா போலாமா? எங்க மச்சான் போறது? டேய் மாப்பிள்ள நம்மளை வச்சு வாழ்றான்டா. ஏய் மச்சான், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவன் ஊர்ல வந்து ஜாலியா கெத்து காட்டி தெரியும் தெரியும். நானும் சென்னையில பண்ணிருக்கேன் அந்த கோயில் திருவிழா. அதே மாதிரி இந்த டைம் முடிப்பா செஞ்சுட்டா. நீ ஃபெஸ்டிவல் டே தான், என்ன ஃபெஸ்டிவல் சொல்லுப்பா அது பேரு? அப்பா மாப்பிள்ள நம்மள ஃபெஸ்டிவலுக்கு கூப்பிட்டு வரல. அவன் எதுக்கு கூப்பிட்டு, இந்த கூட்டத்துல மாப்பிள்ளைக்கு சீரம் போடணும். ஆனா